ஃபஸ்ட்டு பிசி ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ரிமூவ் டிஸ்க் ஆர் அதர் மீடியா ப்ரெஸ் எனி கீன்னு காட்டுதா? இப்படி காட்டுச்சுன்னா நம்ம சாஃப்ட்வேர் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்னா புதுசாக தான் நம்ம சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணணும். அப்படின்னா தான் விண்டோஸ் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு பிசி ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு பூட் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பூட் பட்டனை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் என்ன சாஃப்ட்வேர் எந்த டிவைஸில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த டிவைஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஓஎஸ் எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த ஓஎஸோட நேம் காட்டு. விண்டோஸ் 7 இருக்கட்டும், விண்டோஸ் 10 இருக்கட்டும். நான் விண்டோஸ் 7 வச்சுருக்கேன். இப்போ விண்டோஸ் 7 செட்டப்பை வந்து நான் ஓகே பண்ணிடுறேன். அந்த ஓஎஸ் செட்டப் ஃபைலை வந்து ஓகே பண்ண பிறகு விண்டோஸ் லோடிங் ஃபைல்ஸ்ன்னு காட்டும். இதே 8 10 இருந்துச்சுன்னா அந்த விண்டோஸ் சிம்பிள் போட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் இப்போ வந்து ஃபைல்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ஃபைல்ஸ் கரெக்டாக இருக்குன்ட்டு இப்போ ஸ்டார்டிங் விண்டோஸ்ன்னு காட்டுது. வெயிட் பண்ணணும், கொஞ்சம் நேரம் கட் பண்ணிடக்கூடாது, வெயிட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலிங் விண்டோஸ்ன்னு காட்டுது. அது ஆல்ரெடி எல்லாமே கரெக்டாக செலக்ட் ஆகிருக்கும். அப்படி ஏதாச்சும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலிங் நவுன்னு காட்டும். இன்ஸ்டாலிங் நவுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செட்டப் இஸ் ஸ்டார்டிங் காட்டும். வெயிட் பண்ணணும் கொஞ்சம் நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன விதமான ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்க, 7 அல்டிமேட்டா, 7 ஹோமா, 7 ஸ்டாரா, இல்லைனா விண்டோஸ் 7 ப்ரொஃபஷ்னலா என்னன்னு காட்டும். நான் விண்டோஸ் 7 அல்டிமேட் கொடுத்து 86 பிட்டு கொடுத்துட்றேன். 32 பிட்டு கொடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போ அக்செப்ட்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போ வந்து அப்கிரேடாக கஸ்டமானு கேட்குது. நான் கஸ்டம் செலக்ட் பண்ணிட்டு நம்ம என்ன டிஸ்கில் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணுறோம்னு நினைக்கிறோமோ அந்த டிஸ்கை செலக்ட் பண்ணி ஃபார்மேட் பண்ணிடணும். ஃபார்மேட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்க் ஃபார்மேட் ஆயிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துடணும். ஃபார்மேட் ஆன பிறகு நம்ம நெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலிங் விண்டோஸ்ன்னு வருதா? இப்போ ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் ஆகுதுன்னு அர்த்தம். எக்ஸ்பெண்டிங் விண்டோஸ் ஃபைல்ஸ்னு வருதா? இப்போ ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு, ஓஎஸோட ஃபைல்ஸ்லாம் அப்படின்ட்டு அர்த்தம். இன்ஸ்டால் ஆகிற வரை வெயிட் பண்ணணும். இது ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் தான் இன்ஸ்டால் ஆகும், அவ்வளோதான். அதுக்கு மேலாம் ரொம்பலாம் இன்ஸ்டால் ஆகாது. மிஞ்சி போனால் ஒரு 1/4 மணி நேரம் இன்ஸ்டால் ஆகும், அவ்வளோதான். அது வரையும் வெயிட் பண்ணணும். இந்த எக்ஸ்பெண்டிங் விண்டோஸ் ஃபைல்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் தான் இன்ஸ்டால் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். அடுத்து பிறகு வேகமாக இன்ஸ்டால் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகி முடிக்க போகுது. இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிருச்சு. எக்ஸ்பெண்டிங் விண்டோஸ் ஃபைல்ஸ் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலிங் அப்டேட்ஸுங்கிறது அப்டேட்ஸ் பூரா இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இன்ஸ்டால் ஆகிற வரை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். இன்ஸ்டால் ஆகிற வரை இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கும்போதே இடையிலே கட் பண்ணோம்னா நம்ம நம்ம ஓஎஸ் வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆகிரும், கரப்ட் ஆகிரும் ஃபைல் பூரா. மறுபடியும் நம்ம முதல்ல இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இன்ஸ்டால் ஆகும்போது கட் பண்ணிடாதீங்க, அவசரப்பட்டு லேட் ஆகுதுன்ட்டு. இன்ஸ்டால் ஆகிற வரை வெயிட் பண்ணணும் பொறுமையாக. இன்ஸ்டாலிங் அப்டேட்னு இருக்குல்ல, அது ஆகி முடித்த பிறகு விண்டோஸ் ஒரு தடவை ரீஸ்டார்ட் ஆகும். ரீஸ்டார்ட் ஆன பிறகு மறுபடியும் இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் ஆகி முடிச்சிருச்சு அப்படின்னு நினச்சா அவசரப்பட்டு
நம்ம கட் பண்ணிடக்கூடாது. நம்ம ஓஎஸ் எந்த டிஸ்கில் பூட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த டிஸ்கை போட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதை இன்ஸ்டால் ஆகிடுச்சுன்னு நினச்சி பென்ட்ரைவாக இருந்தாலும் சரி அதை பிடிங்கிடக்கூடாது. விண்டோஸ் நமக்கு எப்பவும் போல் ஆன் ஆகிற வரை வெயிட் பண்ணணும். இன்ஸ்டால் ஆகி ஃபுல்லாக ஆன் ஆகிற. இப்போ பார்த்தீங்கன்னா செட்டப் இஸ் அப்டேட்டிங் ரெஜிஸ்டரி செட்டிங்ஸ்ன்னு காட்டுதா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ப்ராசஸர் நடக்குதுன்னா நம்ம அப்டேட்டிங் ஃபைல்ஸ்லாம் இன்ஸ்டால் ஆச்சுல, அதெல்லாம் அந்த செட்டப் பூரா இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. செட்டப் இஸ் ஸ்டார்டிங் சர்வீசஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டிங் இன்ஸ்டாலிங் வருதா. இப்படி இருந்துச்சுன்னா தான் ஃபைனலாக எல்லா ஃபைலும் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு செக் பண்ணிட்டு அப்புறம் நம்ம நேமு பாஸ்வேர்டு போடுறீங்களா, என்னென்ன ஆக்டிவேஷன் பாஸ்வேர்டு, அப்புறம் ஆட்டோ அப்டேட்ஸ் வேணுமா இல்லை வேணாமா அப்படின்லாம் கேட்கும். அப்புறம் டைம் செட் பண்ணுறது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு அப்புறமா தான் விண்டோஸ் ஓப்பன் ஆகும். கம்ப்ளீட்டிங் இன்ஸ்டாலிங்லாம் ஆகிக்கிட்டு இருக்கு. அது வரையும் வெயிட் பண்ணணும். அது இன்ஸ்டால் ஆகிடுச்சு அந்த ஃபைல்ஸ் பூரா. செட்டப் வில் கண்டினியூ ஆஃப்டர் ரிஜிஸ்டரிங் யுவர் கம்ப்யூட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ தான் ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகி கம்ப்ளீட் ஆகிருக்கு. இப்போ நம்மளோட நேம் கேட்கும். ஸ்டார்டிங் விண்டோஸ்ன்னு காட்டிட்டு ஓப்பன் ஆன பிறகு நம்மளோட நேம் கேட்கும். பிசிக்கு நேம் கொடுத்துருங்க. பிசியோட நேம் என்னவோ அதை கொடுத்துருங்க. என்ன வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த நேமை கொடுத்துட்டு செட்டப் இஸ் ப்ரிப்பேரிங் யுவர் கம்ப்யூட்டர் ஃபார் ஃபஸ்ட்டு யூஸ். இப்போ பார்த்தீங்கன்னா செட்டப் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஃபைல்ஸ்லாம் இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுவரை நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்படி இந்த ப்ராசஸர் வரும்போது, இந்த ப்ராசஸர் தான் லாஸ்ட் ப்ராசஸர். இது வரும்போது தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிசிக்கு என்ன நேம் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த நேம் வந்து உங்களுக்கு பிடிச்ச நேமை பிசிக்கு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நான் என் பேரை வைக்கிறேன். இப்போ தான் உங்கள் விண்டோஸ் ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகி முடிச்சு ஓப்பன் ஆகுது. ப்ரிப்பேரிங் யுவர் டெஸ்க்டாப் அப்படின்னு வருதா. இப்போ தான் ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகி உங்கள் விண்டோஸ் முடிச்சிருக்கு. இப்போ நீங்கள் வச்சுருக்க என்ன டிஸ்கோ என்ன டிவைஸ் போட்டு இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அந்த டிவைஸை வந்து இப்போ ரிமூவ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கழட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகி முடிச்சிருச்சு. விண்டோஸ் ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகி முடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்தீங்களா, பிடிச்சிருந்துச்சா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு டெக்னிக்கல் சிவா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் சின்னதாக பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க.